கிச்சன்ல ரொம்பவே டிஃபரெண்டான ஒரு நூடுல்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். சப்பாத்தி வச்சு நம்ம டெலிஷியஸான நூடுல்ஸ் ரெடி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். சப்பாத்தி நூடுல்ஸ் ரொம்பவே டிஃப்ரெண்டா வண்டர்ஃபுல்லா டேஸ்டியா இருந்துச்சுங்க. இந்த சப்பாத்தி நூடுல்ஸை லெஃப்ட் ஓவர் சப்பாத்தியை வச்சும் ரெடி பண்ணிக்கலாம், ஃப்ரெஷ் சப்பாத்தி வச்சும் ரெடி பண்ணிக்கலாம். இந்த ரெசிபி உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க, அளவா சாப்பிடுங்க, ஆரோக்கியமா சாப்பிடுங்க, ஃபுட் வேஸ்ட் பண்ணாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்போதான் நான் போடுற வீடியோக்கு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. Stay connected to Food with Saranya. Thanks for watching.